இப்போ இந்த ஏரியாவில் வந்து மாயன் விலாஸ் அப்படின்றது இந்த கடை பேர் என்ன? மாயன் விலாஸ். அதான் நிறைய பேர் சொன்னது வந்து பாண்டிச்சேரியில் நுழைஞ்ச உடனே அந்த ஈசிஆரில் பாண்டிச்சேரியில் நுழைஞ்ச உடனே ஒரு நல்ல கடை, அது விட்டுறாதீங்க. பாண்டிச்சேரியிலேருந்து வெளியூருக்கு வந்தாலும் சரி, வெளியூர்லேருந்து பாண்டிச்சேரி வந்தாலும் சரி, இந்த மாயன் விலாஸை விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி தோசை ரொம்ப ஃபேமஸ்ன்றது சொன்னாங்க. இந்த கடையில் வேறு என்ன நாங்கள் ஃபேமஸ்ஸு? இதெல்லாம் பிரியாணி, ஃபுல்லாகவே பிரியாணி ஃபேமஸுங்க. பிரியாணி ஃபேமஸு, நூடுல்ஸ் ரைஸு ரொம்ப டேஸ்ட்டாக சொல்லிட்டு எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. இட்லி நம்ம வந்து இங்கே தோசை வந்து நம்மள்கிட்ட 16 தோசை இருக்குது. நெய் தோசை, பொடி தோசை, முள்ளங்கி தோசை, கேரட் தோசைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தோசையும் கஸ்டமருக்கு எத்தனை தோசை வச்சுருக்கீங்க? நம்மள 16 தோசை இப்போ அவைலபிள் இருக்குது. 16 வகையான தோசை நம்ம அவைலபிள். ஓகே, உங்கள் முகத்தை கொஞ்சம் காட்டுறீங்களா? கண்டிப்பாக எங்கள் எல்லாரையும் முகத்தையும் காட்டு. இவங்களாம் நம்மள இவர் தான் மாஸ்டரா? அவர் மாஸ்டர். இவங்களாம் நம்ம ஸ்டாஃப் தான். மாஸ்டர் பேர் என்னங்க? மாஸ்டர் உங்கள் பேர் சொல்லுங்க. அவங்க பேர் இத்தனை பேரையும் அவங்க முதலாளி மதிக்கிறாரு. இந்த முதலாளி முகத்தை கொஞ்சம் பார்க்கணும். அவர் தான் நம்மள்ட்ட நூடுல்ஸ் ரைஸ் மாஸ்டர். அவர் தான் ரைஸ் மாஸ்டர். அவர் வந்து ரைஸ் மாஸ்டர். அவன் ரைஸ் மாஸ்டர். அவ்வளோ ரைஸ்ல இந்த இடத்துல வந்து அவ்வளோ வேலையை செய்யுங்க. வெரி குட். நீங்க ஓனரா இருந்து இந்த கடையில எந்த பொருள் நல்லா இருக்குங்க? எந்த உணவு கடையை பொறுத்தவரை என்னன்னா எல்லா பொருளுமே நல்லா இருக்கும். கஸ்டமர் விரும்பி சாப்பிட்றது என்னன்னா, நம்மள்ட்ட ரொம்ப யாராவது பிரியாணி நாங்கள் நைட்டில் இப்போ கொடுத்துன்னு இருக்கோம். மதியானத்துக்கு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நைட்லேயும் நிறைய கஸ்டமர் விரும்பி கேட்கறதுனால நைட்லேயும் பிரியாணி போட ஆரம்பிச்சிட்டோம். தோசை, பிரியாணி, நம்ம நூடுல்ஸ் ரைஸும் இங்கே அதிகமாக போடுறது. பிரியாணி மதியானத்தில் அதிகமாக இருக்கும். இது வந்து டைமிங் பிரகாரம் தான். ஒரு குறிப்பிட்ட டைம் தான் அதிகமாக ஏற்ற மாட்டோம், இறக்கவும் மாட்டோம். எவ்வளோ இருந்தாலும் கஸ்டமர் எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமருக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால், ஏர்லியாக வந்தால், ஒரு நம்ம ஒன்று 12 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். 12 to ஒரு 2 மணிக்கெலாம் முடிச்சிடும். அதுக்கு மேலே நம்மளுடைய பிரியாணிக்கு அதோட நைட் தான் ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நூடுல்ஸ் ரைஸ்லாம் நம்மள்ட்ட வந்து ஃபேமஸ். சாப்பிட்டு பாருங்கள், எல்லாமே நல்லா சொல்லி திரும்பி வர ஆரம்பிச்சு. அதை சொல்லி தான் இங்கே வந்தோம். எங்கள் ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு தான் வந்தோம். இந்த இவர் தான் ரொம்ப ஆசைப்பட்டார், கேட்டார். இந்த அருமையான ஒரு ஐட்டம்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரேட் எப்படிங்க இருக்குதுங்க? ரேட் வைஸ் வந்து நாங்கள் பிரியாணி ஒரு சின்ன ஒரு பரோட்டா எடுத்துனால எங்கள் பரோட்டா காலி ஆகிடுது. ஆக்சுவலி பரோட்டா காலி ஆகிடுது. பரோட்டா வந்து 9 மணில எங்களுக்கு காலி ஆகிடும். எவ்வளோ பரோட்டா போட்டாலும் காலி ஆகிடும் வச்சுக்கலாம். பரோட்டா வந்து 10 ரூபா தான் ஆரம்பிக்கிறோம். 10 ரூபா என்பது அதுக்கு உண்டான கிரேவி முதற்கொண்டு நல்லாவே பண்ணி தரோம். எத்தனை கிரேவி வச்சுக்கிறீங்க? நாங்கள் வந்து 2 கிரேவி பண்ணுறோம். ஒன்று வந்து வெஜிடேரியன் கிரேவி பண்ணுறோம், ஒன்று சிக்கன் கிரேவி. மட்டன் கிரேவி ஆல்ரெடி பண்ணின்னு இருக்கோம். மட்டன் கிரேவி வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் வந்து சிக்கன் கிரேவி நம்மளுக்கு எப்போ வந்தாலும் அவைலபிள். தோசை பார்க்க போயினா எல்லா தோசையும் நம்மளுக்கு கிடைக்கும். தோசையில் வந்து இப்போ சிக்கன் கறி தோசை நம்ம பண்ணின்னு இருக்கோம். மட்டன் எத்தனை தோசை இருக்கு? நீங்கள் 16 வகையான தோசை இருக்கு.